வணக்கம், நான் தான் இங்கே பூச்சோங் ஆயுர்வேதிக்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு அம்மா வந்திருக்காங்க. இந்த அம்மா எதுக்கு வந்தாங்கன்னா, ஒரு மாதத்துக்கு முன்னே இவங்க வந்து என்ன நிலையில் இருந்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க நடக்கவே முடியாது. இவங்களால காரில் தான் வந்து நிப்பாட்டிட்டு அவர் மகன் வந்து மேலே வந்து என்னை பார்க்க வந்தார். அப்போ பார்க்க வந்த நேரத்தில் என்னன்னு கேட்டால், எங்கள் அம்மாவுக்கு ஸ்ட்ரோக் வந்துருச்சு, அவங்களால நடக்க முடியாது, கீழே காரில் தான் உட்காந்துருக்காங்க. என்னை வந்து பார்க்க போக சொன்னாங்க. நான் போய் பார்த்து இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் அவங்க நம்ம மருந்து சாப்பிட்டாங்க. சரிங்களா? ஸோ இவங்களே நம்ம கேட்போம், அவங்க மருந்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி. சொல்லுங்கம்மா, உங்கள் வயசு என்ன, உங்கள் பேர் என்ன? என் வயசு என் பேர் கெங்கம்மா, வயசு 63. நான் வரும்போது நடக்க முடியாது வந்தேன். இன்னைக்கு படியேறி நான் வந்து அவரை பார்த்துருக்கேன்னா அவர் கொடுத்த மருந்துனால நான் நல்லா ஆகிட்டேன்ற ஒரு நம்பிக்கை தான். எவ்வளோ நாள் நீங்கள் அந்த மருந்து சாப்பிட்டீங்க? ஒரு மாதம் தான் சாப்பிட்டேன். ஒரு மாதம் தான் சாப்பிட்டீங்க. ஆனால் இப்போ உங்களால் எந்திரிச்சு நடக்க முடியுது. எந்திரிச்சு நடக்க எங்கே கொஞ்சம் எந்திரிச்சு அது வரைக்கும் நடக்க பார்ப்போம். எந்திரிச்சு நடங்க. ஓகே, வாங்க, இங்கே வாங்க, இப்படி வாங்க, மெதுவாக வாங்க, பரவாயில்ல. இப்போ எந்திரிச்சு நடக்க முடியும், இதுக்கு முன்னாடி முடியாது, சுத்தமாக முடியாது. ஓகே, ரைட். ஆனால் பாருங்க, இப்போதான் இவங்க வந்து ஒரு மாதம் தான் அந்த மருந்து சாப்பிட்ருக்காங்க. இன்னும் ஒரு 3 மாதம் கழிச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து 95% வந்து நல்லா ஆயிடுவாங்க. சரிங்களா? 100% ஒரு ஸ்ட்ரோக் பேஷண்ட் நல்லா இருக்க முடியாது, ஆனால் 95% நல்லா ஆயிடுவாங்க. இவங்களாம் நடக்க முடியாத ஒரு பேஷண்ட். சரிங்களா? நடக்கவே முடியாமல் காரில் உட்கார்ந்து இருந்தாங்க. இப்போ எந்திரிச்சு இந்த அளவுக்கு நடக்கிறாங்க. ஒரு மாதம் தான் பெரிய விஷயம். ஸோ இந்த பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? இந்த வீடியோ நிறைய பேர் பார்ப்பாங்க. உங்களுக்கு ஏதோ பாதிப்பு நீங்கள் வந்து இவரை பார்க்கலாம். ஓகே, நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். சரிங்களா? இன்னொன்று, எங்களை தொடர்பு கொள்ளணும்னா ரொம்ப ஈஸி. 01333326060க்கு வாட்ஸ்அப்பில் ஹாய் சொல்லுங்கள். உங்களுக்கு அட்ரஸ் லொக்கேஷன்லாம் வந்துடும். அதை பார்த்துட்டு நேராக வந்துடுங்க. கால் பண்ணாதீங்க.